எங்களோட பிள்ளைகள் தொடர்ந்து தும்மிக் கொண்டிருக்கணும். அது மூக்கால ரன்னிங் நோஸ் ஓடிக்கொண்டே இருக்கு, சளி ஓடிக்கொண்டு. சரி, குளிர்ந்த தண்ணியை தான் குளிக்க விருப்பம் என்று சொன்னால் வாய் முட்டை தண்ணியை அடக்கி கொண்டு நீங்கள் பச்சை தண்ணியை குளித்தால் உடம்பில் அந்த குளிர் தாக்காது. உடம்புக்கு உற்சாகம் ஊட்டக்கூடியது, உடம்பை சூடாக வைத்திருக்கக்கூடியது, சளியிலிருந்து விலக்கக்கூடியது. அடுத்து நாங்கள் பேச போகிற விஷயம், இந்த சூழல் இப்பொழுது குளிர்காலம் மழைக்காலம் ஆன இந்த சூழலில் அநேகம் பேர் சளி தும்மல் போன்ற வாதைகளால் அவஸ்தைப்படுவார்கள். இந்த நிலையிலிருந்து நாங்கள் இந்த சளி பிடிக்கிறதோ அல்லது அடுக்கு தும்மல்களோ ஏற்படாமல் இருப்பதற்கான சில வழிமுறைகளும் கைமுறைகளுமான சில விஷயங்களை கூறுகிறேன். உதாரணத்துக்கு காலங்காலத்தில் ஒழும்பினா அநேகம் வீடு வழி சொல்லுவார்கள், எங்களோட பிள்ளைகள் தொடர்ந்து தும்மிக் கொண்டிருக்கணும். அது மூக்கால ரன்னிங் நோஸ் ஓடிக்கொண்டே இருக்கு, சளி ஓடிக்கொண்டு. இதற்கு காரணம் ஒன்று, அதிகாலையில் இந்த குளிர்காலத்தில் பாருங்கள் அநேகமாக திருவம்பா கிறிஸ்துமஸ் எல்லாமே வரும். காரணம், நாங்கள் அதிகாலையில் எழும்ப வேணும். இந்த காலம் இரவு நீண்ட காலம், வேலைக்கு படுக்க போகணும், அதிகாலையில் எழும்ப வேணும். அதிகாலையில் எழும்பினால் சுடுதண்ணியை வச்சு சுடுதண்ணியால் வாயை கொப்பளிக்கிறது, சுடுதண்ணியால் முகத்தை கழுவுறது, காலையில் வெந்நீர் அருந்துறது. இது பாவிக்கிற பிள்ளைகளுக்கு அநேகமாக காலங்காலத்தில் படுக்கையில் உடம்பு சூடாக இருக்கும், சில்லண்ட தண்ணியால் முகத்தை கழுவினோன்னு உடனடியாக மூக்கால் ஓடும் அல்லது அடுக்கு தும்மல் இருக்கும். அப்போ இது நாங்கள் அந்தந்த கிளைமேட்டுக்கு அந்தந்த சூழ்நிலைக்கு ஏற்ப தட்பவெப்பத்துக்கு ஏற்ப எங்களுடைய வாழ்க்கை முறையை செய்து கொள்ளணும். அடுத்தது, அநேகமாக முந்தைய காலத்தில் இருந்தால் நாங்கள் கிணத்தில் குளிப்போம். கிணத்தில் தண்ணி சூடாக இருக்கும், வெளியார குளிர்க்கும் பொழுது தண்ணி சூடாக இருக்கும், பச்சை தண்ணியை குளிக்கலாம். இப்பொழுது நாங்கள் பைப்பு தண்ணியை பாய்க்கும் பொழுது தேங்கி இருந்த தண்ணீர் மிகுந்த குளிராக வரும். சரி, குளிர்ந்த தண்ணியை தான் குளிக்க விருப்பம் என்று சொன்னால் வாய் முட்டை தண்ணியை அடக்கி கொண்டு நீங்கள் பச்சை தண்ணியை குளித்தால் உடம்பில் அந்த குளிர் தாக்காது. அடுத்தது, இரண்டாவது விஷயம், உடம்பில் மெல்லிதாக நீங்கள் வளமையாக எந்த எண்ணெயை பாவிக்கிறீர்களோ அந்த எண்ணெயை தலைக்கு வைக்கும் எண்ணெயோ அல்லது நல்லெண்ணெயோ உடம்பில் சற்று மெல்லிதாக சேர்த்து பூசிக்கொண்டு குளித்தீர்களானால் அந்த குளிர் உடம்பில் தாக்காது. குளிர் உடம்பில் தாக்கும் பொழுதுதான் சளி ஏற்படுகிறது, தடிமன் ஏற்படுகிறது. இது முதலாவது உங்களுடைய பராமரிப்பு முறை. ரெண்டாவது, காலையில் டீயோ காஃபியோ அருந்ததை விட கொத்தமல்லி, நச்சீரகம், மிளகு, அதிமதுரம், சித்திரத்தை போன்ற பொருள்களை வீட்டில் வைத்து காலங்காலத்தில் அதை சன்னமாக உடைத்து வைத்து அதையே டீ தூள் போட்ட மாதிரி போட்டு பால் கலந்தோ பால் கலக்காமலோ பனங்கற்கண்டை போட்டு குடித்து கொண்டு வந்தால் தொண்டையில் சளிப்பற்றி ஏற்படவோ அல்ல தொண்டையில் குளிர் தாக்கம் ஏற்படாது. இதில் பாவித்து வரலாம். அடுத்தது, குடிக்கிற தண்ணியில் துளசி அல்லது மிளகு இவற்றை போட்டு சாதாரண தண்ணியை சுட வச்சுட்டு சாப்பிட்ட நேரத்தில் தண்ணி குடிப்பதும் நல்லது. குழந்தைகளாக இருந்தால் இந்த கோரசன மாத்திரை கொடுத்து கொண்டு வரது, 6 மாதம் வரையும் முக்கூட்டு மாத்திரை கொடுப்போம், அதுக்கு பிறகு கோரசன மாத்திரை கொடுப்போம். அதை தினமும் காலையும் மாலையுமே கொடுத்து வரலாம். குளிர்காலத்தில், வெயில் காலம் வேண்டாம், காலை மேலே மட்டுமே அதை மிஞ்சி சாப்பிடவே கொடுக்கலாம். பெரியாக்களாக இருந்தால் நாங்கள் வசந்த கஸ்தூரி என்ற ஒரு மருந்து கொடுக்குறோம். அது சாதாரண வாயிலிட்டு மிஞ்சு கொண்டு போனாலே தொண்டை நாசி பகுதிகளை சளி ஏறாமல் பாதுகாத்து கொள்ளும். சாதாரணமாக அநேகம் பேர் எங்களிடம் அதை வேண்டி பாவித்து கொண்டிருப்பார்கள். உடம்புக்கு உற்சாகம் ஊட்டக்கூடியது, உடம்பை சூடாக வைத்திருக்கக்கூடியது, சளியிலிருந்து விலக்கக்கூடியது. அடுத்தது, பால் பாவிக்கும் பொழுது பாலில் பால் காய்ச்சினதுக்கு பிறகு ஒரு பூண்டை, அதாவது உள்ளியை குத்தி போட்டு அதில் பாலை ஊற்றி அது வெந்த உடனே அதை குடிக்கலாம். அல்லது மிளகு, மஞ்சள் பொடி, பனங்கற்கண்டு சேர்ந்த பாலை குடிச்சு கொண்டு வர்றது. இதெல்லாம் சளியை வெட்டக்கூடியதும் சளி உருவாகாமல் இம்யூனிட்டி பவரையும் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். மற்றது, சாப்பாட்டு நீங்கள் கஞ்சி பொருளோ அதுகள் சாப்பிட்ற இடத்துல மிளகு, சீரகம், பூண்டை சேர்க்கிறது கூடுதலாக ஜீரணத்தை நன்றாக இருக்கும். அதனால் சளி பிடிக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை. அடுத்தது, மத்தியான சாப்பாடில் தயிர் சாப்பிட்றதை தவிர்த்து ரசம் வச்சு சாப்பிட்றது நல்லது. ரசம் வீட்டு மிளகு ரசம் என்று சொல்லுவார்கள். அந்த ரசத்தை இறுதி உணவோடு சாப்பிட்றதும், சாப்பிட்டு முடிந்தது பிறகு சுடுநீர் அருந்துவதும் இலகுவான ஜீரணத்தை கொடுத்து செமிபாட்டை ஒழுங்குபடுத்தி சளி பிடிப்பதில் இருந்து தவிர்த்து கொள்ளலாம்.